சகோதரர் ஆர் ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம். அக்டோபர் 13. அமைதியின் சத்தம். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். சங்கீதம் 41. பொறுமைதான் எதற்கும் ரகசியம். வெற்றிகரமான அறுவை சிகிச்சை செய்ய மருத்துவர்களுக்கு பொறுமை வேண்டும். பிரம்மாண்டமான கட்டிடங்கள் கட்ட பொறியியலாளர்களுக்கு பொறுமை வேண்டும். சிறந்திலங்கும் மாணவரை உருவாக்க ஆசிரியர்களுக்கு பொறுமை வேண்டும். பொறுப்புணர்வுள்ள பிள்ளைகளை எழுப்ப பெற்றோருக்கு பொறுமை வேண்டும். விளங்காத புதிர்களை ஆராய்ந்து பார்க்க விஞ்ஞானிகளுக்கு பொறுமை வேண்டும். சமாதானமுள்ள குடும்பங்களை கட்டி எழுப்ப தம்பதியருக்கு பொறுமை வேண்டும். புனிதமான குணநலன்களை வளர்க்க கிறிஸ்தவர்களுக்கு பொறுமை வேண்டும். நமது பிரச்சனையோ உடனே தீர்வுகளும் விளக்கங்களும் வேண்டும் என்பதே. காரியம் இன்னும் மோசமாகி குழம்பி விடுகிறது. இறைவனது இடைப்பாடுகளில் நாம் பொறுமை இழப்பதால் நமது நேரமும் பலமும் தான் வீண் போகும். ஒரு சாதாரண சுளுக்கு மோசமாகி மூட்டு பிசகி போகும். வசனம் 13. பொறுமையாய் தாங்கிக் கொள்வதோ மன உறுதி உண்டாக்கி நற்குணத்தை பெருக்கும். ரோமர் 5:3-4. கிறிஸ்தவ வாழ்வின் துவக்கத்தில் நாம் கடவுளின் பரிசுத்தத்தை காதுகளினால் தான் கேட்டோம். பரிசோதிக்கும் நெருப்பின் வழியாய் நடந்து வந்த பின்னரோ அவரது பரிசுத்தத்தை கண்களால் காண்போம். நமது மனம் திரும்புவதில் ஆழப்படும். இனி பீடத்தண்டை மனம் திரும்புதலின் ஜபம் ஏறெடுப்பது மட்டுமல்ல, குப்பை கிடங்கில் மனம் திரும்புதலின் கண்ணீர் விடும் அனுபவம் உண்டாகும். இதுதான் யோபுவின் அனுபவமாம். யோபு 42:5-6. யோபுவின் பொறுமையை பின்பற்ற வேதம் நம்மை அழைக்கிறது. யாக்கோபு 5:11. திமிர் பிடித்த அநேகரது வாழ்க்கை முறையை நொறுக்க கடவுள் வியாதிகளை பயன்படுத்தியிருக்கிறார். கொல்லும் நோயொன்றை அனுபவித்த மன்னன் எசேக்கியா, என் ஆயுளின் ஆண்டுகளிலெல்லாம் என் ஆன்மாவின் கசப்பை நினைத்து நடந்து கொள்வேன் என்று தீர்மானித்தான். ஏசாயா 38:15. பொறுமையால் மனம் இனிக்கும், சினம் தணியும், ஆகம் அடங்கும். தப்ப முடியாத, விளக்க முடியாத சூழல்களில் கடவுளிடம் யோபு சொன்னதையே நாமும் சொல்வோம். இதோ நான் நேசன், நான் உமக்கு என்ன மறு உத்தரவு சொல்வேன்? என் கையினால் என் வாயை பொத்திக் கொள்கிறேன். யோபு 40:4. அதி சீக்கிரமாய் நீங்கும் உபத்திரவம் அதிக நித்திய கன மகிமை தரும். பலவித இன்னல் கண்டும் சில வேளையில் சிக்ஷித்து வந்தும் பதறாமல் பொறுப்பேனையா.